காருணியத்து இரங்கல். பாசம் நீங்கிய பிறகும் சிவப்பேற்றுக்கு முன்னரும் தேவையான இறைவன் திருக்கருணையை குறித்து இறங்குதல். தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி, வானவிருத்தனே போற்றி, எங்கள் விடலையே போற்றி, உப்புயில் ஒருத்தனே போற்றி, உம்பரு தம்பிரான் போற்றி, தில்லை நிறுத்தனே போற்றி, எங்கள் நின்மலா போற்றி போற்றி. உடம்போடு கூடிய துன்ப வாழ்வைப் பொறுக்க மாட்டேன். இன்பம் தருபவனே என்னை காத்தருள்க. ஞான ஆகாயமாகிய நுண்ணிய பரவெளியில் விளங்கும் பழமையானவனே காத்தருள்க. எங்களுடைய இளங்காலை வடிவப் பெருமானே காத்தருள்க. ஒப்பில்லாத ஒருவனே காத்தருள்க. தேவர்கள் தலைவனே காப்பாயாக. தில்லையம்பலத்தில் அருட்கூத்து ஆடுபவனே காப்பாயாக. மலங்களால் கட்டுண்ட எங்களை மலங்களற்ற தூயவனே காப்பாயாக காப்பாயாக. போற்றிவோம் நமச்சிவாய, புயங்கனே மயங்குகின்றேன். போற்றிவோம் நமச்சிவாய, புகழ் இடம் பிரிது ஒன்றில்லை. போற்றிவோம் நமச்சிவாய, புறம் எனை போக்கல் கண்டாய். போற்றிவோம் நமச்சிவாய, சய சய போற்றி போற்றி. பிரணவத்திலிருந்து வேறுபடாத திருவைந்தெழுத்தின் பொருளான பெருமானே, பாம்புகளை அணிந்தவனே, உன்னை அடையமாட்டாமல் மயங்குகின்றேன், காத்தருள்க. நமசிவயப் பொருளோனே காத்தருள்க. யான் புகுவதற்கு உரிய இடம் உன்னை தவிர வேறில்லை. ஓம் நமசிவாய காத்தருள்க. என்னை புறத்தே தள்ளிவிடாதே. ஓம் நமசிவாய காப்பாயாக. உனக்கு வெற்றி, உனக்கு வெற்றி. என்னை காப்பாயாக காப்பாயாக. போற்றியல் போலுள் பொய்யரு தம்மை ஆட்கொள்ளும் வள்ளல். போற்றினில் பாதம் போற்றி, நாதனே போற்றி போற்றி. போற்றினின் கருணை வெள்ள புதுமது புவனம் நீர்த்தி காற்று இயமானல்வானம் இரு சுடரு கடவுளானே. என்னைப் போல மெய்யன்பு இல்லாதவர்களையும் அடிமை கொள்ளும் வள்ளல் பெருமானே காத்தருள்க. நின் திருவடிகள் முன்னும் பின்னும் என்னை காத்தருள்க. எங்கள் தலைவனே காத்தருள்க காத்தருள்க. நின் அருளாகிய புதிய தேன் வெள்ளம் என்னை காத்தருள்க. மண், நீர், தீ, காற்று, உயிர், வானம், கதிரவன், திங்கள் என்று எண்வகையான திருமேனிகள் கொண்ட கடவுளே என்னை காத்தருள்க. கடவுளே போற்றி, என்னை கண்டு கொண்டு அருளு போற்றி. பிடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி. உடல் இது களைந்திட்டு ஒல்லை உம்பரு தந்து அருளு போற்றி. உடல் இது களைந்திட்டு ஒல்லை உம்பரு தந்து அருளு போற்றி. சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி. எல்லாவற்றுக்கும் உள்ளேயும் வெளியேயும் நிற்பவனே என்னை காத்தருள்க. அடியார் கூட்டத்தில் என்னை விட்டுவிடாமல் உன் திருவருட்பார்வைக்கு ஆளாக்கி காத்தருள்க. உலகப் பற்றுக்கள் அனைத்தையும் நான் விட்டுவிடத்தக்கவாறு என் உள்ளத்தை உருக்கி என்னை ஆட்கொண்டு காத்தருள்க. இவ்வுடம்பை ஒழித்து விரைவில் மேலான வீட்டுலக இன்பம் தந்து காத்தருள்க. உலகை காப்பதற்காக சடையினுள்ளே மிக வேகமாக வந்த கங்கையை அடங்க வைத்து இன்பம் தருபவனே என்னை காத்தருள்க காத்தருள்க. சங்கரா போற்றி மற்று சரண்யிலேன் போற்றி.
கோலப்புங்கு அரகல்குல் செவ்வாய் வெள்நகை வெள்நகைக்கு அறியவாயாள்கள் மங்கை ஓர் பங்க போற்றி மால்விடை ஊர்தி போற்றி இங்கு வாழ்வு ஆற்றகில்லேல் எம்பிரான் இழித்திட்டேனே. சுகம் தருபவனே காத்தருள்க. வேறு புகலிடம் இல்லாதேன் என்னை காத்தருள்க. வெகுண்டு படமெடுக்கும் விரிந்த பாம்பின் படம்போல் அழகிய மறைவிடத்தையும் சிவந்த வாயினையும் வெள்ளைப் பற்களையும் கருமை நிறம் பொருந்திய ஒளிமிக்க கண்களையும் உடைய உமையவளை பங்கிலே கொண்ட பரமனே காத்தருள்க. காக்கும் திருமாலாகிய காளை வாகனமுடையவனே காத்தருள்க. இவ்வுலகில் உடம்போடு கூடி வாடும் வாழ்வை இனியும் பொறுக்க மாட்டேன். இதை இகழ்ந்து வெறுத்து ஒழித்து விட்டேன். எனவே என்னை காப்பாயாக. இடித்தனல் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி பழித்திலேல் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி பிடித்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி ஒழித்திடையும் வாழ்வு போற்றி உம்பரு நாட்டு எம்பிரானே. என் இயல்பை நான் அறிந்தவன் என்பதால் உன் அடிமையாகிய என்னை நானே இழிவுபடுத்தல் ஆயினேன். என் தலைவனே காத்தருள்க காத்தருள்க. என்னை ஆட்கொண்ட உன்னை படிக்கவில்லை. பெருங்கருணையினால் என்னை ஆண்டருளிய நின் திருவடிகள் என்னை காத்தருள்க. சிறியவனாகிய நான் செய்த குற்றங்களையெல்லாம் பொறுத்து அருள் செய்வது பெரியவனாகிய உன் கடமையல்லவா? எனவே என்னை காத்தருள்க. மேலான சிவலோகத் தலைவனே, உடம்போடு கூடிய இவ்வாழ்வை ஒழித்து அருள்வாயாக. எம்பிரான் போற்றி வானத்தவரு அவர் ஏறு போற்றி கொம்பரு ஆர் மருங்குல் மங்கை கூற வெண்ணிற போற்றி செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி. மண்ணில் வாழும் என் போன்ற மக்களுக்குத் தலைவனே காத்தருள்க. விண்ணுலகத்தில் பல பதவிகளில் இருப்பவர்களுக்கும் காளை போலிருந்து காப்பவனே என்னை காத்தருள்க. பூங்கொம்பு போல் இடையினை உடைய மங்கையை பங்கில் உடையவனே, யோகியாய் வெந்நீர் அணிந்து காட்சி அளிப்பவனே என்னை காத்தருள்க. செம்மேனி உடையானே காத்தருள்க. தில்லை சிற்றம்பலநாதனே காத்தருள்க. சிவலோகத் தலைவனே காத்தருள்க. என்னையும் ஆட்கொண்ட ஒப்பிலா பரம்பொருளே காத்தருள்க. ஒருவனே போற்றி ஒப்புயில் அப்பனை போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமள கொழுந்து போற்றி பருக என்று எல்லை நில்பால் வாங்கிட வேண்டும் போற்றி தருக நில் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்க்கதே. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் கிடைக்காத தனி முதல்வனே காத்தருள்க. நிகரில்லாத எந்தையே காத்தருள்க. தேவர்களுக்கும் ஞானக்குருவான கல்லால் அமர்ந்த கடவுளே என்னை காத்தருள்க. எங்கள் அழகான கொழுந்தாகி மெய்யடியார் இன்ப துன்பங்களை முதலில் உணர்பவனே காத்தருள்க. உன் அருகில் வருக என்று எனக்கு கட்டளையிட்டு என்னை காப்பாற்றி ஏற்றுக்கொள்க. உன்பற்று ஒழிய ஒரு பற்றுமில்லாமல் தனியே நிற்கும் என் தனிமையை ஒழித்து உன் பாதம் தந்து காத்தருள்க. தீர்ந்த அன்பாய் அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி பேர்ந்தும் என் பொய்மையாட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி
வார்ந்த நஞ்சு அயின்று வானோர்க்கு அமுதம் ஈ வள்ளல் போற்றி ஆர்ந்த நின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி. உன்பால் மிகுதியான அன்பு செலுத்தும் மெய்யன்பர் மீது அவர்களை விட அதிகமாக அன்பு செலுத்தும் பெருமானே, என்னை காத்தருள்க. என் பொய்யொடுக்கத்தை ஒழித்தும் என்னை ஆட்கொண்டும் அருள் செய்யும் பெருமை குணமுடையவனே, காத்தருள்க. பார்க்கடலில் ஒடுகிய நஞ்சை உண்டு வானத்தவர்க்கு அமுதம் வழங்கிய வள்ளலே, என்னை காத்தருள்க. அழிவில்லாத இன்பம் மிக்க நின் திருவடிகளை நாயேனுக்குத் தந்து என்னை காத்தருள்க. போற்றி இப்புவனம் நீர் தீ காலொடு வானம் ஆனாய் போற்றி. எவ்வுயிர்க்கும் தோற்றம் ஆகி நீ தோற்றம் இல்லாய் போற்றி. எல்லா உயிர்க்கும் இரு ஆய் இரு இன்மையானாய் போற்றி. ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கையானே. சிவன் உய்யக் கொள்கின்ற இந்த பூமி தண்ணீர், நெருப்பு, காற்று, வான், வெளி என்னும் பூதங்கள் ஐந்தானவனே, வணக்கம். எல்லா உயிர்களும் தோன்ற நீ காரணனாகி உனக்கு தோற்றுதல் இல்லாதவனே, வணக்கம். எல்லா உயிர்களும் இறுதி காலத்தில் ஒடுங்குமிடமாய் நீ இருக்கிறாய், ஆனால் உனக்கு முடிவில்லை. ஐம்புலன்களாலும் பற்ற முடியாதவனாய் கன்மப் பயனை உயிர்கள் அனுபவிக்கும் போது ஐம்புலன்களோடும் சேர்ந்திருப்பவனே, வணக்கம். ஆனந்தத்து அழுந்தல் இன்ப நுகர்வால் விளையும் மகிழ்ச்சியில் தேனுண்ட வண்டுபோல் அழுந்தி கிடக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுதல். புணர்ப்பது ஒக்க எந்தை என்னை ஆண்டு புண நோக்கினாய். புணர்ப்பது அன்று இது என்ற போது நின்னொடு என்னொடு என் இது ஆம். புணர்ப்பது ஆக அன்று இது ஆக அன்பு நில் கடல்கணே. புணர்ப்பது அது ஆக அம் கணாள புங்கம் ஆன போகமே. எனக்கு பேரின்பப் பெருஞ்செல்வம் தரக் கடமைப்பட்ட என் அப்பனே, உன் திருவருளோடு இணைவதற்குரிய காலம் கனிந்த பொழுது அடியேனை ஆட்கொண்டு நான் அடிமைத்தனம் போன அருள் செய்தாய். பிறகு என்னோடு உன்னை இணைக்கும் காலம் இதுவல்ல என்று நீ திருவுள்ளம் பற்றிய போது என்னை புறக்கணித்தாய். எனவே உன் திருவருளாகிய இது பற்றி உன்னிடம் பேச என்ன இருக்கிறது? இக்காலம் உன்னோடு இணையும் காலம் ஆனாலும், பிரியும் காலம் ஆனாலும், எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். அழகிய கண்ணோட்டமுடையவனே, உயர்ந்த சிவபோகம் தருவது உன் திருவடிக்கண் நான் செலுத்தும் அன்பேயாகும். அது வந்தால் எனக்கு போதும். போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தர ஆதி இன்பமும் ஏகனின் கடல் இணையலாது இலேன் என் எம்பிரான். ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கணே ஆக என்கை கண்கள் தாம் கண்கள் தாரை ஆறு அது ஆக ஐயனே. உலக இன்பங்களுக்கு ஆசைப்பட்டு போகம் நுகர்வதற்கு சிறந்த இடமான இந்திரப்பதம் முதலிய தேவர் உலக இன்பங்களை நான் விரும்பவில்லை. ஒப்பற்றவனாகிய உன் திருவடி துணையன்றி வேறு பற்றுக்கோடில்லேன். என் தலைவனே, உன் மீது கொண்ட பக்தியால் என் உடம்பெல்லாம் நடுங்க, என் கைகள் தலைமேல் குவித்து தொட, என் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக கொட்டி ஆறாகப் பெருக வேண்டும். என் ஐயனே, இதற்கு அருள் செய்வாயாக. ஐயனின்னது அல்லது இல்லையே மற்றுவோர் பற்று வஞ்சனேன் பொய்கலந்தது அல்லது இல்லை
பொய்மையேன் எல் எம்பிரான் மை கலந்த கண்ணி பங்க வந்து நின் கடல்கணே மெய் கலந்த அன்பரு அன்பு எனக்கும் ஆக வேண்டுமே. என் தலைவனே, உன்னைத் தவிர வேறு எந்த பற்றுக்கோடும் இல்லாதவன் நான். இருந்தாலும் வஞ்சகனும் பொய்யொடுக்கம் புடையவனுமாகிய நான் பொய்யன்புடையனாகவே இருக்கிறேன். என்னை ஆண்டவனே, அஞ்சனம் தோய்ந்த கண்களை உடைய அருள் அரசியான உமையொரு பங்கனே, உன் திருவடி நீழலில் வந்து நின்று இன்பமுறும் மெய்யடியார்களின் உண்மை அன்பு எனக்கும் உண்டாக அருள் புரிவாய் என் அப்பனே. வேண்டும் நின் கடல் கண் அன்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவ என்று அருளு நீ பூண்டு கொண்டு அடியேனேனும் போற்றி போற்றி என்றும் என்றுள் மாண்டு மாண்டு வந்து வந்து மன்ன நின் வணங்கவே. என் மன்னவனே, உன் திருவடிக்கண் மெய்யான அன்பைத் தருவாயாக. என் பொய்யொழுக்கம் தீர்த்து மெய்யன்பு தந்து என்னை ஆட்கொண்டு நாய் போன்ற எனக்கு ஆ என்று இறங்கி ஆறுதல் கூறி அருள் செய்வாயாக. அப்படி ஆட்கொண்ட தன்மையை நானும் ஆபரணம் போல பூண்டு கொண்டு வணக்கம் வணக்கம் என்று மீண்டும் மீண்டும் பிறந்தும் இறந்தும் வந்து வந்து நின் திருவடியில் வணங்கச் செய். இதற்கேற்ற மெய்யன்பைக் கொடு. வணங்கும் நின்னை மண்ணும் விண்ணும் வேதம் நான்கும் ஓலம் இட்டு உணங்கும் நின்னை எய்தல் உற்று மற்று ஓர் உண்மை இன்மையின் வணங்கு யாம் விடேங்கள் என்ன வந்து நின்று அருளுதற்கு இணங்கு கொங்கை மங்கை பங்கை என்கொலோ நினைப்பதே. உன்னைத் தவிர வேறு மெய்ப்பொருள் இல்லை என்பதால் வானும் மண்ணும் உன்னை வணங்குகின்றன. 4 வேதங்களும் உன்னை காண மாட்டாமல் உன்னை அடைய எண்ணி ஓலமிட்டு இழைத்து விட்டன. அடியார்களாகிய நாங்கள் உன் திருவடிகளையே வணங்கி உன்னை விடுவதில்லை என்று சிக்கனப் பிடித்துக் கொண்டிருக்கிறோம். அருள் புரிவதற்காகவே நெருங்கிய கொங்கைகளை உடைய உமையவளை பங்கில் கொண்ட பரம்பொருளே, எங்களுக்கு முன்வந்து வெளிப்பட்டு அருள் புரிவதற்கு உன் திருவுள்ளம் நினைக்கவில்லையா? நினைப்பது ஆக சிந்தை செல்லோ எல்லை ஏய்வாக்கினால் தினைத்தனையும் ஆவது இல்லை சொல்லல் அவ் கேட்கவேயே சொல்லல் அவ கேட்பவே அனைத்தும் உலகும் ஆயே நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா எனைத்து எனைத்து அது எப்புறத்து அது எந்தை பாதம் எய்தவே. என் தந்தையே, என் மனம் எவ்வளவுக்கு உன் திருவுருவை நினைக்க முடியுமோ அந்த அளவு வரை நினைக்கட்டும். வாய்ப்பேச்சினால் தினையளவு கூட பலன் விளையாது. உயர்ந்த நூற்கள் உன்னை பற்றி சொல்கின்ற செய்திகளையெல்லாம் என் காதுகள் கேட்கட்டும். ஆனால் இவையெல்லாம் உன்னை காட்டுமா? அனைத்துலகுமாய் நிற்கும் நின்னை 5 புலன்களும் காணமாட்டாதவையே ஆகும். என் தந்தையாக நீ இருந்தும் உன் திருவடிகளை நான் அறியாமல் தவிக்கலாமா? அவற்றை அடைவதற்கு உதவியாக அவை எத்துணை அளவுடையவை, எவ்விடத்தில் இருப்பவை என்று கூறமாட்டாயா? எய்தல்லாவது என்று நின்னை எம்பிரான் வஞ்சனேற்கு உய்தல் ஆவது உன் கண் அன்றி மற்று ஓர் உண்மையின்மையில்
பைதல்லாவது என்று பாதுகாத்து இறங்கு பாவியேற்கு ஏது அலாது நின் கண் ஒன்றும் வண்ணம் இல்லை ஈசனே. என்னை ஆண்ட பெருமானே, நான் என்னை அடைவது எப்பொழுது? வஞ்சகனாகிய எனக்கு உன் பற்றே அல்லாமல் உய்யும் வழிகாட்ட வேறு பற்றுக்கோடு இல்லையே. உன்னைத் தவிர வேறு மெய்ப்பொருள் இல்லையே. நீ கைவிட்டால் நான் மிகவும் துன்புறுவேன் என்று அறிந்தவனல்லவா நீ? எனக்கு இறங்கி பாதுகாப்பாயாக. உன்னை காணக்கூடாத அளவுக்கு பாவம் செய்தவனாகிய எனக்கு இதைத் தவிர உன் திருவடி அடைய வழி வேறென்ன இருக்கிறது? ஈசனே, நீ அல்லது இல்லை இங்கும் அங்கும் என்பதும் பேசினேன் ஓர் பேதம் இன்மை பேதையேன் என் எம்பீரான் நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலாவோர் நின்களால் தேசனேவோர் தேவர் உண்மை சிந்தியாது சிந்தையே. இம்மை உலகத்தும் மறுமை உலகத்தும் தலைமையான மெய்ப்பொருள் ஈசனாகிய உன்னைத் தவிர வேறொன்றில்லை என்பதையும், வீட்டு நிலை அடைந்து உயிர் இறையடி நீடலில் இரண்டரக் கலக்கும் போது இறைவனுக்கும் உயிருக்கும் வேறுபாடில்லை என்பதையும் அறிவற்றவனாகிய நான் பேசியதுண்டு. இவ்வாறு உன் பொருள் சேர்ப்புகள் பாடியதால் பாசப் பிணிப்பால் இடிந்தவனாகிய என்னை ஆட்கொண்ட தூயவனே, உவமை கூற முடியாத உன்னைத் தவிர வேறு தெய்வம் உண்டென்று கூட என் மனம் நினைக்காது. சிந்தை செய்கை கேள்வி வாக்குச்சீர் இல் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நில்னை எய்திடாத மூர்க்கனேன் வெந்து ஐயா விழுந்திலேன் என் உள்ளம் வெள்கி விண்டிலேன் எந்தையாய நில்னை இன்னம் எய்தல் உற்று இருப்பனே. என் ஐயனே, மனம் செயல் கேள்வி மொழி இவற்றை உனக்கு ஆக்காமலும் தாம் பெற்ற இன்பங்களை சிவார்ப்பணமாக்காமல் சீர்கட்ட ஐம்புலச் சேட்டைகளாலும் பழங்காலத்தில் உன்னை அடையப்பெறாத அறிவிலியாகிய நான் இத்தீவினையை எண்ணி நெருப்பில் வீழ்ந்து வேகவில்லை. என் மனம் வெட்கப்பட்டு உடைந்து போகவில்லை. ஏன் தெரியுமா? என் தந்தையாகிய நீ உன் குழந்தையாகிய எனக்கு அருள் புரிவாய், நான் உன்னை அடைய முடியும் என்ற எண்ணத்தில்தான் உயிரை வைத்துக்கொண்டு இன்னும் இருக்கிறேன். இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னைத்தாள் கருப்பு மட்டு பாய்மடுத்து என்னை கலந்து போகமும் நெருப்பும் உண்டு யானுள் உண்டு இருந்தது உண்டது ஆயினும் விருப்பும் உண்டு நின் கண் என் கண் என்பது என்ன விச்சையே. இரும்பு போன்ற வன்மைமிக்க நெஞ்சை உடையவனும் வஞ்சகனுமாகிய என்னை ஆண்டருளிய நின்னுடைய திருவடிகள் எனக்கு கருப்பஞ்சாறு போன்ற தூய அருளமுதம் ஊட்டி என் உணர்விலும் உயிரிலும் கலந்து திடீரென்று என்னை பிரிந்து சென்று விட்டன. இது தாங்க முடியா துயரம். என்னை எரிப்பதற்கு நெருப்பு இருந்தது, எரிக்கப்படுவதற்கு ஏற்றவனாக நானும் இருந்தேன். என்றாலும் உன்னிடம் என் விருப்பம் அதிகமாக உள்ளது என்று கூறுகிறேன். அதிக விருப்பம் இருந்தால் பிரிந்த பொழுது நெருப்பிலல்லவா பாய்ந்திருக்க வேண்டும். இது என்ன மாய வித்தை? ஆனந்த பரவசம். மெய் உணர்வினால் இறையருளை பற்றி நின்று பக்குவம் முதிர்ந்த உயிர் அந்த ஆனந்தத்தில் மேன்மேலும் ஈடுபட்டு தன்வசம் இழத்தல் ஆனந்த பரவசம் ஆகும். பிச்சுகேடு பொய்க்கு ஆகாது என்று இங்கு என்னை வைத்தாய். இச்சைக்கு ஆனார் எல்லாம் வந்து உன் தாள் சேர்ந்தார்
அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரியம் பிச்சை தேவ என் நான் செய்கேன் பேசாயே. பொய்மை என்னும் பயிர் என்றைக்கும் வளர்வதற்கு வித்து அடியாமல் இருக்க வேண்டும் என்று இவ்வுலக வாழ்வில் என்னை இருத்தினாய் போலும். அன்புடன் தொண்டு செய்யும் அடியார்களெல்லாம் வந்து உன் திருவடியில் சேர்ந்து விட்டார்கள். நான் மீண்டும் பிறப்பு வருமோ என்று அச்சத்தால் வருந்துகின்றேன். திருவாரூரில் அடியார்களின் அன்பு பிச்சையை ஏற்கும் தெய்வமே, நான் என்ன செய்தால் உன்னடி அடையலாம் என்று இப்பொழுதாவது கூறமாட்டாயா? பேசப்பட்டேன் நின் அடியாரில் திருநீரே, பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியான் என்று ஏசப்பட்டேன். இனி படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே. எம்பெருமானே, உன் அடியார் கூட்டத்தில் நானும் ஒருவன் என்று பாராட்டி பேசப்பட்டேன். குருந்த மரத்தின் கீழ் ஞானாசிரியனாகிய உன்னால் திருநீறு பூசப்பட்டு தூய்மை பெற்றேன். உலக மக்களால் இவன் சிவனடியான் என்று ஏசப்பட்டேன். இனி துன்பப்பட முடியாது. அடியேன் உன் அடியவனாக ஆசைப்பட்டேன். உனக்கே ஆளானேன். என்னை கண்டுகொள்க. அடியேன் அல்லேன் கொல்லோ தான் எனை ஆட்கொண்டிலை கொல்லோ. அடியார் ஆனார் எல்லாரும் வந்து உள் தாழ் சேர்ந்தான். செடி சேர் உடலம் இது நீக்க மாட்டேன். எங்கள் சிவலோக கடியேன் உன்னை கண்ணாரக் காணுமாறு காணேனே. நான் உனக்கு அடிமை என்பது உண்மையில்லையா? நீ என்னை ஆட்கொள்ளவில்லையா? மெய்யடியார் எல்லோரும் உன்னிடம் வந்து திருவடிப்பேறு பெற்றுவிட்டார்கள். நான் மட்டும் துன்பமுண்டாக்கும் பாவச் செடியாகிய இவ்வுடம்பை ஒழிக்கவும் மாட்டாமல் எங்கள் சிவலோகநாதனாகிய உன்னை கண்குளிரக் காணும் நெறியை அறியவும் மாட்டாமல் தவிக்கிறேனே. நெஞ்சம் குழையாத கடுமை உடையவன் நான் தானே. காணுமாறு காணேல் உன்னை அன்னாள் கண்டேனுள் ஆணே பேசியல் தல்லை படுத்து என்ன பரஞ்சோதி. ஆணே பெண்ணே ஆரமுதே அத்தாய செத்தே போயினேன். ஏன் நான் இல்லானாயினேன் என் கொண்டு எழுகேன் இம்மானே. இப்பொழுது உன்னை மீண்டும் காண வழியறியாதவனாகிய நான் முன்னாளில் குருநாதன் வடிவில் கண்டபோது உன்னை போற்றி பேசியதெல்லாம் உண்மையாக இல்லாமல் உபசாரமாயிற்றா? அதனால் எனக்கு என்ன நலன் கிடைத்தது? அருவ நிலையில் மேலான ஜோதியாகவும் உருவ நிலையில் ஆண் பெண்ணாகவும் அருவுருவ நிலையில் ஆரமுதாகவும் காட்சியளிப்பவனே, என் தந்தையே, நான் பயனின்றி இறந்தே போய்விட்டேன். உன்னை அடையும் தவ வலிமையும் பயன்பெறாமல் அடியார் குழுவில் வைத்து எண்ணப்பட்டதால் வெட்கமும் இல்லாத நாயேன். என் தலைவனே, இனி எதைப் பற்றி கொண்டு இந்த துன்பக் கடலில் இன்றும் எழுவேன்? மான் நேர் நோக்கி உமையாள் பங்கா மறையீறு அறியா மறையோனே. தேனே அமுதே சிந்தைக்கு அறியாய் சிறியேன் பிழை பொறுக்கும். கோனே சிறிதே கொடுமை பறைந்தேன் சிலமாநகரு குறுக. போனார் அடியார் யானேம்
போனார் அடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. மான் போன்ற பார்வையை உடையவளும் எம்மையெல்லாம் தனக்கு உடைமையாகப் பெற்றவளும் ஆகிய உமையம்மையை ஒரு கூற்றில் உடையவனே. கன்மப் பகுதியை கூறும் வேதங்களாலும் ஞானப் பகுதியை விளக்கும் வேத முடிவுகளாலும் உணர முடியாத மறைபொருளாய் உள்ளவனே. எளிமையில் தேனாகவும் அருமையில் அமுதாகவும் இருப்பவனே. சிந்தனை கடந்த சிவபரம் பொருளேன். சிறியவனாகிய என் குற்றங்களை பொறுக்கும் பெருமை குணமுடையவனேன். என் மனத்துயரால் கொடுமையான சொற்களை கூறிவிட்டேன். உயர்ந்த அடியாரெல்லாம் சிவபுரம் போயினர். நானும் என் பொய்யும் புறம்பாகப் போய்விட்டோமே. இதனால் கூறிய கடுஞ்சொற்களை பொறுத்தருள்க. புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய் அன்பு பெறவே வல்லேன் அல்ல வண்ணம் பெற்றேன். யான் அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்ற ஒன்று அறியாத சிறவே செய்து பழிவந்து சிவனேயே நின்றாள் சேர்ந்தாரே. நானும் என் பொய்யும் உன் திருவருளுக்கு புறம்பாகப் போய்விட்டோம். நான் உன்பால் மெய்யன்பு செலுத்த வல்லவனாக இருந்தும் அப்படி அன்பு செலுத்தாத தன்மையையல்லவா பெற்றுவிட்டேன். முழுவதுமாக தங்களை உன்னிடம் ஒப்படைத்த அடியார்கள் உன்னைத் தவிர வேறு எதையும் அறியாத சிறப்புடையார். அவர்கள் சிறந்த செயல்களைச் செய்து தவவழியில் சென்று சிவபெருமானே உன் திருவடி பேறு பெற்று விட்டார்கள். அந்த பேறு எனக்கு என்று வருமோ? தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாழ் இணை அன்பு பேரா உலகம் புக்காரடியார் புறமே போந்தேன் யால் ஊராமிலைக்க உருட்டு ஆமிலை தாங்கு உன் தாழ் இணை அன்புக்கு ஆராடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. என்னை உடைய எம்பெருமானே, எனக்கும் உன் திருவடி பேரன்பை தரமாட்டாயா? மெய்யடியார்கள் மீளா உலகமாகிய வீட்டுலகை அடைந்தார்கள். நானோ அங்கே போக மாட்டாமல் வெளியில் நிற்கிறேன். கன்றை கண்ட ஊர் பசுக்கள் மகிழ்வோடு கனைக்கும் போது கண்ணில்லாத குருட்டு பசுவும் கன்றை கண்ட மாதிரி கனைத்தது போல உன் திருவடி தாமரைகளுக்கு அன்பு செலுத்தும் அனுபவம் பெறாத நானும் மெய்யடியார்களோடு சேராமல் புறம்பே நின்று உன்மேல் ஆசைப்பட்டு அழுகின்றேனே. அழுகேன் நின்பால் அன்பு ஆம் மனம் ஆய் அடல் சேர்ந்த மெடுகே அன்னார் மின்னார் பொன்னார் கடல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே பழுதே பிறல்தேல் எல் கொண்டு உன்னை பணிகேனே. நான் தனியாக அழுது கொண்டிருக்கிறேன். உன்பால் அன்பு கொண்ட மனத்தினால் தீயிடைப்பட்ட மெழுகுபோல் உருகி ஒளிமிக்க உன் பொற்கடல்களைக் கண்டு வணங்கி உன்னை தொடர்ந்து வந்த மெய்யடியார்களைத் தொழுது நானும் தொடர மாட்டாமல் பயனின்றி பிறந்து விட்டேன். இனி எதை பற்றுக்கோடாகக் கொண்டு உன்னை வணங்குவேன்? பணிவார் பிணி தீர்த்தருளிப்படைய அடியார்க்கு உன் அணியார் பாதம் கொடுத்தீ அதுவும் அரிது என்றால் திணியார் மூங்கில் அணையேன் பிணையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பொய்தீ மெய்யானே. பொய்ப்பொருட்களெல்லாம் அழிந்து போக இறுதியில் எஞ்சி நிற்கும் மெய்ப்பொருளே,
தொன்று தொட்டு உன்னை வணங்கிய பழைய அடியார்களுக்கு பாசப்பிணி தீர்த்தருளி சிவத்துவமாகிய திருவடிப்பேறு தந்து அருள்கின்றாய். எனக்கு அந்த பெரும் பேறு அரியதென்றால் பிறர் வளைத்தாலன்றி வளையாத கெட்டி மூங்கில் போன்றவனாகிய என் வினைகளை அழித்து கண்மநீக்கம் செய்து வினை எறிவதால் வரும் வெப்பத்திலிருந்து காப்பாற்ற உன் குளிர்ச்சி மிக்க திருவடிகளை விரைவில் தந்து ஆட்கொள்வாயப்பனே. யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பில் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. உன்னை வணங்குவதாக நடிக்கும் நான் பொய்யன், உன்னை நினைக்கும் என் நெஞ்சமும் பொய், உன்பால் செலுத்தும் என் அன்பும் பொய். இப்படி இருக்கும்போது கடுமையான வினைகளை உடைய நான் கண்ணீர் விட்டு அழுதால் உன்னை பெற முடியுமா? அந்த அழுகை பொய்யாக இருக்கக்கூடாதே. அப்படி பொய்யானால் என்ன செய்வேன்? தேனும் அமுதமும் கரும்புச் சாற்றின் தெளிவுமாய் இனிக்கும் எம்பெருமானே, நான் உன்னை வந்தடைய நீயே வழிகாட்டி அருள் புரிவாயாக.